ஹலோ விவர்ஸ், வெல்கம் டு மை சேனல். நாம் இப்போ சுவையான வெஜிடபிள் பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. குக்கர்லங்க 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றலாங்க. ரெண்டு பிரியாணி இலைங்க, 2 பட்டைங்க, ஒரு 4 கிராம்புங்க, 2 ஏலக்காய்ங்க, 2 ஸ்டார் பூ, 2 ஏலக்காய், 2 ஸ்டார் பூங்க, 2 அன்னாச்சி முக்குங்க, 2 பெரிய சைஸ் வெங்காயங்க நீல வாக்கில் கட் பண்ணிவிட்டு நல்லா போட்டுக்கணுங்க. வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலராக இருக்க வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. பாருங்கள், வெங்காயம் ப்ரௌன் கலராக வருது பாருங்கள், நல்லா வதக்கிடுச்சு. இப்போ நம்ம 1 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, ஃப்ரெஷ்ஷாக அரைச்ச இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க, நல்லா வதக்கணுங்க. பாருங்கள், இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம 2 தக்காளி பொடியாக கட் பண்ண 2 தக்காளி போடலாங்க. தக்காளி நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா வதக்கணுங்க. பாருங்கள், தக்காளி நல்லா மெத்து நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம 1 ஸ்பூன் நெய் விட்டுக்கலாங்க. நல்லா வாசனையாக கமகமன்னு இருக்குங்க. பாருங்கள், நல்லா வதக்கிட்டோம். இப்போ 1 பிடி கொத்தமல்லிங்க, 1 பிடி புதினாங்க, நல்லா வதக்கிக்கணுங்க. நல்லா புதினாவையும் கொத்தமல்லியும் நல்லா வதக்கிக்கணுங்க. காய்கறி நிறையா போட்டு செஞ்சோன்னு வைங்க, குழந்தைங்களுக்கெல்லாம் உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. குழந்தைங்க டெய்லி இருக்கிறத விட வித்தியாசமாக செஞ்சு கொடுத்தா நல்லா விருப்பமாக சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், காய்கறியெல்லாம் போடலாங்க. நான் வந்து கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு அரிஞ்சு வச்சுருக்கேங்க. பாருங்கள், உங்களுக்கு விருப்பப்பட்டது சோயாஸ் போடலாம், பச்சை பட்டாணி போடலாம். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு போட்டிருக்கேங்க. பச்சை பட்டாணிங்க. காய்கறியெல்லாம் நல்லா வதங்கணுங்க. வதங்கினா தாங்க நல்லாயிருக்கும். நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதங்கணுங்க. இப்போ காய்கறி நல்லா வதங்கிறதுக்கு 1/2 ஸ்பூன் உப்பு போட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், காய்கறி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ ஒரு 1/2 ஸ்பூன் பிரியாணி மசாலா போடலாங்க. ½ ஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள் போடலாங்க. காரத்துக்கு முதல்லையே நம்ம 2 பச்சை மிளகாய் போட்டிருக்கோம். இப்போ கொஞ்சமாக காஷ்மீரி மிளகாய்த்தூள் போடலாங்க, நல்லா காரம் இருக்குங்க. இப்போ பாருங்கள், ஒரு ஸ்பூன் அளவுக்கு தயிர் ஊற்றலாங்க. தயிர் ஊற்றும்போது நல்லா காயெல்லாம் நல்லா மெத்துன்னு வேகுங்க. தயிர் ஊற்றினோன்னையும் உடனே கலக்கி விடணுங்க. கலக்கி விடாமல் இருந்தால் அடி பிடிச்சிக்கிற மாதிரி இருக்குங்க. அப்போ ஒரு க்ரீமி ஸ்டேஜுக்கு வருங்க. தயிர் ஊற்றுனதுனால உடனே நல்லா கலக்கி விடணுங்க. புளிப்புக்குங்க ஒரு 1/2 ஸ்பூன் எலுமிச்சை பழம் போடலாங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலக்கி விடணுங்க. இப்போ நம்ம ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.25 கிளாஸ் தண்ணி ஊற்றணுங்க.
பாருங்கள், தண்ணி ஊற்றலாங்க. ஒரு கிளாஸ் அரிசிக்கு 1.25 கிளாஸ் தண்ணி ஊற்றணுங்க. நல்லா ஜீரக சம்பா பாசுமதி அரிசியாக இருந்ததுன்னா 1.5 கிளாஸ் தண்ணி போதுங்க. 1க்கு 1.5 அளவுக்கு ஊற்றினா நல்லா கரெக்டாக இருக்குங்க. அளவாக உப்பு போட்டுக்கலாங்க. முதல்லையே நம்ம கொஞ்சம் உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சமாக அளவாக போட்டுக்கலாங்க. நம்ம அரிசி போட்டு அந்த தண்ணி இது பண்ணால் கரிக்கிற அளவுக்கு உப்பு இருக்கணுங்க. அப்போ தான் சாதம் வெந்து வரும்போது கரெக்டாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி கொதிச்சிடுச்சுங்க. நம்ம அரிசியை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு நல்லா 3-4 தடவை கழுவி தண்ணி இருத்து வச்சுக்கணுங்க. இப்போ நம்ம அரிசியை போடலாங்க. பாருங்கள், அரிசியெல்லாம் போட்டாச்சு. நல்லா கலக்கி விடணுங்க. தண்ணி நல்லா கொதி வர வரைக்கும் இருக்கணுங்க. இப்போ பாருங்கள், தண்ணி எல்லாம் ஓரளவுக்கு நல்லா கொதித்து இந்த அரிசி தெரிகிற ஸ்டேஜ் வரணுங்க. இப்போ கொஞ்சம் நம்ம புதினா கொத்தமல்லி இலை போட்டுக்கலாங்க. ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாங்க. இப்போ குக்கரில் மூடி போட்டுக்கலாங்க. ஒரு விசில் வர அளவுக்கு வச்சுக்கலாங்க. ஸ்லோவில் 10 நிமிஷம் வர வரைக்கும் வச்சுக்கலாங்க. இல்லைன்னா ஒரு விசில் வர்ற வரைக்கும் வந்தோடனே ஆஃப் பண்ணிடலாங்க. விசில் வரலைன்னாலும் ஸ்லோவில் 10 நிமிஷம் வர வரைக்கும் இருந்தால் ஓகேங்க. பாருங்கள், இப்போ ரெடி ஆகிடுச்சு. எப்படி பளபளன்னு வருதுன்னு பாருங்கள். உதிரி உதிரியாக பாருங்கள், பளபளன்னு வருது பாருங்கள். பாருங்கள், சுவையான வெஜிடபிள் பிரியாணி தயாராகிடுச்சுங்க. இதற்கு காம்பினேஷனாக ரைத்தா வச்சு சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்குங்க.